வணக்கம் நண்பா. நம்ம இப்போ என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடலில் வந்து பச்சை கலரில் தண்ணி இருந்தால் மீன் சாப்பிட்டா மக்களுக்கு ஏதாவது ஆகுமான்னு கேட்டு போன தடவை வீடியோவில் போன ஒரு தடவை இதேமாதிரி பச்சை கலர் வந்துருந்துச்சு. அந்த மீன் சாப்பிட்டா எந்த விதமான நோயும் வராது, எதுவும் வராது. இது என்னென்னா, கடலில் காற்று மாறுறனால ஒரு நேரம் சோளத்தில் இருந்தும் ஒரு நேரம் வாடையாக இருந்தும் காற்று வர்றதுனால நம்மளுக்கு அந்த தண்ணி க்ரீன் கலரில் மாறி காட்டுது. பாசி அந்த தண்ணிக்கு மேலே வந்தனால இப்படி இருக்குது. அதனால் மீன்கள் சாகிற காரணம் என்னென்னா, பாசி இல்லாதனால மீன்கள் மேலே சாகிறது தான் காரணம். மற்றபடி எந்த விதமான குழப்பமும் கிடையாது. நம்ம இந்த மீனை தாராளமாக கண்டிப்பாக சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கடலில் பச்சை கலரும் ப்ளூ கலர்லையும் பிரிகிறத பார்க்க போவாங்க. இது வெளி இடங்களில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே நம்ம இடத்துல பார்க்கலாம். பாருங்கள், தெளிவாக பாருங்கள். இங்கே தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? க்ரீன் கலர்லேயும் ப்ளூ கலர்லேயும் இதுதான் கடல் பிரிகிறேன்னு சொல்கிறாங்க. இது அப்படிலாம் கிடையாது. அது பாசி. இது ஒரிஜினலான தண்ணி. மற்றபடி இது தண்ணிக்குள்ள கீழே அடிப்பக்கத்துலலாம் எதுவுமே இருக்காது. அதனால எல்லோரும் சொல்கிறத வச்சு நீங்கள் ஏமாற வேண்டாம். கண்டிப்பாக இது சுத்தமான பாசி தான். இது எந்த பிரச்சனை ஸ்மெல்லு வரும். இது பாசி அழுவுனா எப்படி தண்ணிக்கு மேலேயே இருந்து அழுவுனா எப்படி இருக்கும், அதனால ஸ்மெல்லு வரும். நான் இந்த பயிர் கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் கொண்டு வந்தேன். இது எந்த விதமான மீனுக்கும் நம்ம உடலுக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. கன்ஃபார்ம்டாக சொல்லலாம், அடித்து சொல்லலாம். நம்ம சேனலில் முறையாக வீடியோ பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையும் சொல்லுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் நான் அன்றைக்கே சொல்லியிருந்தேன், நம்மளுக்கு சேனலில் பேட் கமெண்ட்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு நான் கமெண்ட் மேலே கொடுக்குறேன். அவங்க ரொம்ப அசிங்கமாக பேசிட்டாங்க. எனக்கும் பேச தெரியும். நான் ரொம்ப அசிங்கமாக பேசுவேன். அப்படி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் நீங்களே அந்த மெசேஜை அந்த இதை அழிச்சிருங்க. இல்லாட்டி பார்த்துக்கோங்க. நாங்கள் ஒவ்வொரு இதுவுமே ஒரு விழிப்புணர்வுக்காக தான் பண்ணுறோம். இது சொல்ல வேணும்னு சொல்கிறேன்.